ஹல்லேலூயா, பிரைஸ் தி லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மெய்ப்பனின் சத்தம் ஒரு மிஷனரி குறித்து பார்க்கலாம். அமெரிக்க தேசத்தில் பிறந்து இடாக்கோ என்கிற இடத்துக்கு போனார், ஒரு தீவுக்கு. அவருடைய பெயர் ஹென்றி ஸ்பால்டிங். இவர் பார்த்தீங்கன்னா தேவ சமூகம் அதிக நாட்கள் ஜபித்திருந்தார். இப்படியே ஜபித்து கொண்டிருக்கும் போது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்களை குறித்த பாரத்தை கொடுத்தார். நெஸ்பர்ஸ் என்கிற ஒரு இன மக்கள், அவங்கள தேடி புறப்பட்டார். தேடி போகிறார். அது காடு மலையெல்லாம் தாண்டி அங்கே போனாங்க. இவரோடு கூட ஒரு 4 பேர் சேர்ந்துட்டாங்க. 5 பேராக சேர்ந்து போனாங்க. அப்படி போகும்போது அந்த மக்கள் பார்த்திங்கன்னா வீடு கிடையாது, அவங்களுக்கு மொழி எழுத்து வடிவம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் அணிகிற பழக்கம் இல்லை. இப்படி இருந்த மக்களுக்கு அவர் போய் அவர் வந்து பள்ளிக்கூடங்களை கட்டி படிக்க வச்சு, வஸ்திரம் போட தெரியாது அவங்களுக்கு ட்ரெஸ் போட கற்றுக் கொடுத்து, வீடுகளை எப்படி கட்டணும்னு கட்டி கொடுத்து, அங்கே போஸ்ட்மேனாக சொல்கிற பாருங்கள், போஸ்ட்மேனாக, பள்ளிக்கூட ஆசிரியராக எல்லா வேலையும் அவரே செய்து அவங்கள எல்லாரையும் ஆண்டவருக்குள்ள நடத்தி ஞானசானம் கொடுத்து ஒரு பெரிய எழுப்புதலை உண்டாக்கினார் ஹென்றி ஸ்பால்டிங். அவர் பார்த்தீங்கன்னா அந்த நெஸ்பர்ஸ் மக்கள் மத்தியில், நாகரிகமே அறியாத மக்கள் மத்தியில் அவங்களுக்கு உணவு, உடை, படிப்பு, வீடு, அவங்களுக்கு நிர்வாக காரியங்கள் எல்லாவற்றையும் செய்ததுக்கும் மேலாக ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். தேவ அன்பு கொடுத்திருக்கிறார். சுவிசேஷத்தை பரிபூர்ணமாய் சொல்லியிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் நான் என்ன செய்யணும்? வளர ஸ்தோத்திரமா, ஸ்தோத்திர ஆண்டவரே. ஹென்றி ஸ்பால்டிங்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, என்ன அருமையான ஒரு ஊழியத்தை செய்திருக்கிறார். நெஸ்பர்ஸ் என்கிற இளம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அசை உண்டாக்கி அந்த மக்கள் முழுவதும் அண்டைக்கு நேராய் திருப்பினாரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வம்சத்தாருக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்களும் உமக்கென்று பெரிய காரியங்களை செய்ய எங்களை பலப்படுத்துங்க, நிலைப்படுத்துங்க. பார்க்கிற ஒவ்வொருவரையும் தூண்டி விடுங்க ஆண்டவரே, உமக்கென்று பெரிய காரியங்களை செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன், ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye bye.